ஃப்ரை ரைஸு. யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். அவர் தான் ஜெயிக்க வரான். பார்க்கலாம் யார் ஃபஸ்ட்டுன்ட்டு. டைமர் ஆஃப் பண்ணிப்பா. எல்லாம் மறக்காம பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. போட்டிக்கு போகலாமா? சேலஞ்ச் ரெடியா? ஓகே. எல்லாருக்கும் பிடிக்கும். யாருக்கு பிடிக்காது? ஃப்ரைட் ரைஸ். கிலோலாம் சாப்பிட்றாங்க. எப்படி தான் சாப்பிட்றாங்க? இதுக்கே அப்படி என்ன பண்ணிருக்கு? இங்கே பார்க்காத நாங்கள் தான்
முன்னாடி வண்டி போக மாட்டேங்குது லாஸ்ட்ல. ஃபர்ஸ்ட் நல்லா ஸ்பீடா போகுது. இது மட்டும் ஏனாவே இது மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. தோசையா நீ தோட்டத்தை சொல்லிக்கிறியா? ம் தோத்துட்டா நான் எழுதுவேன். ம் இருந்தா வந்து நான் தாங்க அடுத்து ஒரு 2 நிமிஷம் தோத்துட முடியல. தோத்துட்டியா? இது இருக்குதுங்க. அதை சாப்பிடணும். அது மட்டும் தானே விட்டுருங்களா? அவன் தோத்துட்டேன்னா தோத்துட்டியா? போதுங்க, எனக்கு என்னால் முடியல. நான் தோத்ததாகவே ஒத்துக்கிறேன். அவரே ஜெயிச்சுதான் இருக்கணும். என்னால் சாப்பிட முடியல, அவ்வளோதான் எனக்கு. இதுக்கு மேலே அப்புறம் எடுத்து தட்டில் எடுத்து வச்சுப்பேன் சாப்பிட்டதெல்லாம். சேலஞ்ச் எப்படி இருந்தது? மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். தேங்க்யூ.